வணக்கம் Chatterfly Butterflies. இன்றைய சரணம் தேடும் பல்லவி பாட்டு கெஸ் பண்ண ரெடியா? இந்த தாமரை குலம் மீறி தனியானதே, அதன் சூரியன் பகலின்றி வெயில் காயுதே, ஒரு பாதையில் இரு ஜீவன் துணை தேடுதே, அட காலங்கள் தடை மீறி தடை போடுதே, நீ இன்றி நானே தினம் வாழ்வதொரு வாழ்வாவா, நீ வா நீ வா உயிரின் உயிரே வரவா வரவா. வின் காதல் மண்ணை சேருமே, உனை உடல் பிரிந்தினும் என் காதல் உன்னை சேர்ந்து